ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சாத்ரி கங்கா பிளாக்ஸ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, அவரைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, உளுந்து, சீரகம், தட்டி வச்ச பூண்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறமா வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி, உப்பு தேவைக்கேற்ப போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு, அவரைக்காவும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். கூட வெங்காயம் வெந்த பிறகு அவரைக்காய் போடணும். அவரைக்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, சால்ட் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூடவே மஞ்சத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு கொஞ்சம் கலர் மாறி வரும். அந்த சமயம் கொஞ்சம் இறக்கும்போது பெருங்காயம் போட்டு இறக்கிக்கோங்க. மூடி வச்சு வேக வைங்க. அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். லாஸ்ட்டாக பெருங்காயம் தூக்கி இறக்கிடுங்க. அவரைக்காய் பொரியல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.